போட்டே பைப்பை தூக்கி போட்டேன்ல, போய் தூக்கி போட்டா முடிஞ்சுங்க. இதில் பைக் மட்டும் போய்க்கலாம். இதில் ஒன்றும் பைக் மட்டும் போகிற மாதிரி ரெடி பண்ணி விட்டு போயிருக்க வேண்டியது. ஒரு வாரத்தில் பூரா லாக் பண்ண போகிறேன். திருப்பி ஒரு தோட்டம் பூரா லாக் தான் பண்ண போகிறேன். எல்லா வழி டயர் சுற்றுடுதுங்க. அதனால பின்னாடி இருக்கு யாரும் அடிக்கிறேன் பாருங்க. இப்போ அதனால தான் தூக்க வர முடியாது. நல்ல லெஃப்ட் ஏற்றுனா வந்துருங்க. அன்னைக்கு ஒரு பிசி வந்து சொல்கிறாங்க, கம்பெனி பெரிய இடத்துக்கு உள்ளே கொடுப்பா வண்டி போகிறதுக்கு பாதையில் சொல்லி அது பேங்கில் சொல்கிறாங்க. பெரிய இடத்துக்கு போகிறேன். இன்னொருத்தர் ஆள் வந்து என்ன சொல்கிறாரு, நானும் டிபார்ட்மெண்ட் தான், நீங்கள் வேலை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அது பெரிய இடத்த தள்ளிவிட்டு போகிறாங்க. அவ்வளோ அந்த பக்கம் வீல் சுற்றுதுங்க. பரவாயில்ல. இந்த பக்கம் போகிற வண்டி நல்லா போய்க்குதுங்க. ஏறுற வண்டி தான் மாட்டிக்குது. ம்